ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஈட்டிங் சேலஞ்ச் பாய்ஸ். ஹலோ இசிபி ஸ்குவாட். இன்றைக்கி நம்ம சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பக்கெட் பிரியாணி. அதுவும் சாதாரண பக்கெட் பிரியாணி இல்லை, இது வந்து நம்ம சேலம் ஸ்பெஷல் ஆர்ஆர் பக்கெட் பிரியாணி போட்டிருக்கு பாருங்க. வா, செம்ம நல்ல வெயிட்டாக இருக்குது. நல்லா வச்சு அழுத்தி வச்சுருப்பாங்க போல இருக்கு. செம்ம வெயிட் இருக்குது. சேலம் ஆர்ஆர் ரெஸ்டாரண்ட் பக்கெட் பிரியாணி 1300 வருது. 1300 5 பேருக்கு மேலே சாப்பிட்லாமா? இதை இன்றைக்கி நான் ஒரே ஆளாக கல்ப்பாக அடிக்க போகிறேன். மேலே இலையை போட்டு கவர் பண்ணியிருக்காங்கோ. அதெல்லாம் ஓரமாக வச்சு 5 முட்டை இருக்குது. சொல்ல மறந்துட்டேன். இதை ஓப்பன் பண்ண உடனே அந்த மனம் இருக்கே, இப்படி தான் சாப்பிடணும் பிரியாணி. கிள்ளி சாப்பிடக்கூடாது, அள்ளி சாப்பிடணும். ஓகே, பீஸும் இருக்கு. ஒன்று மேலே இருக்கா உள்ளே இருக்கான்னு தெரியல. வேற மேலே இருக்கிறத எடுக்கிறேன். 2 1 2 3. எப்படி அப்படியே ஓப்பன் பண்ணா எப்படி இருக்குது பாருங்க. ஈட்டிங் சேலஞ்ச். இப்போ சாப்பிடலாம் போல இருக்கு. இந்த அந்த கீழே விழுந்துச்சுன்னா சரி இருக்காது. அப்படியே நல்ல வேலை அதுக்கு நான் கரெக்டான டைமில். அப்பா, பீஸ் நல்லா வச்சு நிரப்பி வச்சுருக்காங்க. வாவ், பீஸ் நல்லா செம்மையாக வெந்திருக்குது. மலையாக சேலம் ஆர்ஆர் பிரியாணியை சாப்பிடும் ஈட்டிங் சேலஞ்ச் பாய்ஸ் கார்த்திக். ஓகே, பிரியாணியை அப்படியே சரிச்சு விட்டாச்சு. கும்பலாக இருந்ததை அது கூட பார்த்தீங்கன்னாக்கா ஆனியன் ரைத்தா இருக்குது, அப்புறம் பிரிஞ்சால் கிரேவி இருக்குது, பிரியாணி கூட இருந்த சிக்கன் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னாக்கா தந்தூரி, ஆஃப் தந்தூரி இருக்குது. ஆஃப் தந்தூரிக்கு இவ்வளோ தான் மைனஸ் கொடுத்துருக்காங்க. மயோனஸு அப்புறம் க்ரீன் சட்னி கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் ஒரு டேஸ்ட் பார்த்துருவோம். வாயில் வைக்கும்போதே அந்த செஞ்ச வாழை அருமையாக இருக்கு. நான் செஞ்ச கிரில்லே பரவாயில்ல போல இருக்கே இது. ஓகே, சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். 5 முட்டை இருக்குது. பீஸ் ஒரு 7-8 பீஸு நல்லா பல்காக இருக்குது. அப்புறமா பிரியாணி. சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். 3 2 1 ஸ்டார்ட். பட்டா கிராம்பெல்லாம் நல்ல ஒன்றாய் மிக்ஸியாக இருக்கு. செம்மையாக வந்துருக்கு. பிரியாணி பீஸ் வேறு லெவலில் இருக்குது. நல்லா வந்துருக்கு. குழப்பன்னு வந்துருக்கு. பிரிஞ்சால் கிரேவி பிரியாணி. வெளியே வேறு மழை பெஞ்சிட்டு இருக்குது. எப்போ கரண்ட் நிற்கும்னு தெரில. இடி சத்தம் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கரண்ட் நிற்கக்கூடாதுன்னு தவிக்கிறேன். செம்மையாக வந்துருக்கு. ஒட்ட உடனே பீஸுலேருந்து எலும்பு தனியாக வந்து
ஆனால் எப்படி சாப்பிடணும் அப்படி வந்து இருக்க பிரியாணி வந்துகிட்டே இருக்கு. இந்த ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நேரம்லாம் இல்லை, கொஞ்சம் நேரம் தான், ஒரு நிமிஷம் கூட இருக்காது. ரொம்ப நேரம் விட்டால் காஞ்சிருக்குமே நேரம். திரும்ப ஆரம்பிக்கிறேன், ஸ்க்ராட்ச் திரும்ப ஆரம்பிக்கிறேடா. முடியல, ஃபுல்லாக இருக்குது. இருந்தாலும் சாப்பிட்டு தர ஆகணும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் ஒரு ஆள் சாப்பாடு தான் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இதை சாப்பிட்ருவீங்கன்னு வளர்றேன். ஓகே, சேலஞ்ச் வெற்றிகரமாக முடிஞ்சுது. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் பிரியாணிலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் நாங்கள் பிரியாணி பண்ணோம். கொட்டை போது இருந்தது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஒரு
ஒரு அரை ஆள் சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சமாக குறைஞ்சிருக்கும். ஒரு 2-3 பீஸ் மட்டும் எடுத்துட்டேன். ஏன்னாக்கா இந்த தந்தூரியும் இருக்கேன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தகுந்த மாரி ஆஃப் தந்தூரி வச்சு சேலஞ்சு பண்ணேன். பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக சாப்பிடவே முடியல தான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டேன். ரொம்ப குவான்டிட்டி அதிகமாக தான் இருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்தது, பரவாயில்ல. ஆனால் தந்தூரி தான் கொஞ்சம் ஸ்மெல்லு, அந்த அடுப்பு ஸ்மெல்லு, என்ன சொல்கிறது, கேஸு ஸ்மெல் மாதிரி வந்துச்சு. மற்றபடி நல்லா இருந்தது. வேறு என்ன சொல்கிறது, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிரியாணி லவ்வர் எல்லாருமே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இதையே தான் திரும்ப சொல்கிறேன். ஈடிங் சேனல் பேசுனீங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாக்கா இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதேமாரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இதேமாரி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பை.